வெல்கம் பேக் டு கூல்படி வெட்டி சேனல். நான் தான் நாங்கள் சஞ்சய். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வலிமை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோல போலாம். ரிவ்யூக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்ம எந்த படமே எப்படி சொல்றது, ஒரு ஒரு இது இல்லாம போகணும், அதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம போகணும். இந்த படத்துல இது இருக்கும் கண்டிப்பா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போயிட்டு அது அது இல்லைன்னா ஏமாந்தோம்னா கஷ்டமாயிடும். ஸோ அதே மாதிரிதான் ஸ்பைடர்மேன் படத்துலயும் பாத்தீங்கன்னா 3 டாபி மேக்கர் வரும், 3 ஸ்பைடர்மேன் வருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு போயிருந்தோம். ஒருவேளை அவங்க வரலன்னா சோகமா இருக்கும், வந்தாங்க ஓகே, அப்படியே வரலன்னா அந்த படம் ஃபிளாப் ஆகிருக்கும். ஸோ இன்னைக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம போகணும். இந்த படத்துக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்ச காரணத்தினால்தான் பாத்தீங்கன்னா இந்த படம் சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் எடுத்திருக்கு, மிக்சட் ரிவ்யூஸ் எடுத்திருக்கு. ஸோ இது சொல்லணும்னு நினைச்சேன். சரி ஓகே, படம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் பத்தி நீங்க பாத்தீங்கன்னா, அஜித் சார் பாத்தீங்கன்னா அந்த படத்துல வேற லெவல்ல பண்ணிருக்காரு. ஃபுல் ஸ்கிரீன் பிரசன்ஸ்மே பாத்தீங்கன்னா அவர்தான் தான் இருக்கு. உண்மையிலே பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணிருக்காரு. நான் அந்த படம் இன்னைக்கு தான் பார்த்தேன். ஸோ உடனே ரிவ்யூ எடுத்துட்டேன். ஸோ இப்ப பட்டதான் சொல்றேன், கொஞ்சம் கோல்டு என்ன மன்னிச்சுக்கோங்க. ஸோ சூப்பரா பண்ணிருக்காரு அஜித் சார். பாத்தீங்கன்னா வேற லெவல் பின்னிட்டாரு, பெடல் எடுத்துட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட ஆக்ஷன் சீன்ஸ், விஷுவல்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டெடிகேஷன், அந்த அளவுக்கு டெடிகேஷன் கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பாராட்டணும், ரொம்பவே நல்லா இருக்கு. அவங்க அந்த கொடுத்த அந்த டெடிகேஷன் பாத்தீங்கன்னா ஒரு ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிஜிஎம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. யுவன் சங்கர் ராஜா பேக்ரவுண்ட் பிஜிஎம் சூப்பரா போட்டிருக்காரு. படத்துக்கு அது ஒரு பேக் போன்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் படி கதை எல்லாமே அது ஓகே. படத்தோட நெகட்டிவ் பத்தி அப்படி நம்ம பார்க்கணும்னா என்ன சொல்றது, டியூரேஷன் ஒரு 3 hours 10 minutes பாத்தீங்கன்னா அந்த படம் சுமாரா ஓடுது. அந்த அளவுக்கு கதை இருந்தா பரவாயில்ல, கதை பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைங்க. ஒரு நல்ல ஸ்டோரி தான், ஸ்கிரீன் பிளேயும் ஓகே, பட் எப்படி சொல்றது, கதை ஒன்னும் பெருசாலாம் இல்ல. ஒரு 2 hours 40 minutes முடிக்கலாம். அது ஆக்சுவலி பாட்டும் கிடையாது படத்துல, ஆனாலும் ஏன் அப்படி அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த இது ஒண்ணு. நெக்ஸ்ட் கொஞ்சம் நடுவில் எப்படி சொல்றது, ஆக்ஷன் சீன்ஸ்ல காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலி ஒரு ஆக்ஷன் படம் தான் ஓகேங்களா, அந்த சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க. சென்டிமெண்டோட ஆக்ஷன் சீன்ஸ் அதிகமா இருந்தாலும் அந்த ஆளுங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஏ கிளாஸ் பி கிளாஸுக்கு பிடிச்சிரும். இந்த ஃபேமிலியோட வருவாங்களே, அந்த ஃபேமிலியும் சில பேர் பிடிச்சிரும். அந்த கீழ் கிளாஸ்ல இருக்கிறவங்க ஐயோ என்ன இது ஓட்டினே இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரியாது. ஒரு ஆளுக்கு இருக்கிறது 80% ஆக்ஷன் கவர் பண்றாங்க, 20% சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க. என் நம்பிக்கை பொய்யாயிடுச்சு, ஒரு அம்மாவா நான் தோத்து போயிட்டேன். 20% சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க. ஒர்க் ஆச்சா அப்படி கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு சென்டிமெண்ட் ஒர்க் ஆச்சு. ஸோ அவ்வளவுதான் நெகட்டிவ் பாத்தீங்கன்னா. இந்த படத்துக்கு நான் ஒரு 10க்கு 9 தருவேன். ஸோ நீங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இல்லாம எந்த ஒரு ரிவ்யூ, கெட்ட ரிவ்யூ எல்லாம் கேட்காம போங்க ஓகேங்களா. படத்துக்கு ஒரு இது இல்லாம அப்படியே போய் பாருங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பண்ணுவீங்க. அஜித் சார் சூப்பர், பைக் ஸ்டார்ட்லாம் வேற லெவல்ல செம்மையா இருக்கு. தாராளமா போய் பாருங்க, சூப்பரா இருக்கு படம். சோ பிளாக் பஸ்டர் மாஸ்டர் கூட தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க, அது ஒரு தனி இது ஒரு தனி. அந்த 2 படத்தை கம்பேர் பண்ணி சில பேர் ரிவ்யூ போட்டுருக்காங்க. ஸோ நான் பேர்லாம் சொல்ல வருமா, சில பேர் ப்ளூ சட்டை போட்டுன்னு சுத்திட்டு இருக்கிறாங்க, யாருன்னு புரிஞ்சிருக்கும். எல்லா படத்துக்கும் அவங்க ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அதிசயம். ஸோ இந்த படத்துக்கு என்ன குறைச்சதுன்னு தெரியல, 10க்கு தாராளமா 9 தரலாம். அந்த டியூரேஷன் பிளஸ் இன்னும் கொஞ்சம் எமோஷன் ஆட் பண்ணி தான் இது ஒரு நல்ல கமர்ஷியல் படமா வந்திருக்கும். ஸோ அவ்வளவுதான் அந்த படத்தோட ரிவ்யூ. கட்டன் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். டாட்டா, பை பை. வலிமை போய் பாருங்க, வலிமை இருந்தா பாருங்க, பை.